கீழே இருக்கா? ஓகேண்ணா. அண்ணா ஃபோன் பேசிட்டு கொஞ்சம் ஓரமாக போங்கண்ணா. அண்ணா ஃபோன் பேசிட்டு ஓட்டாங்கண்ணா வண்டியை. கண்டுக்கவே மாட்டேங்கிறான் பாரு, மனுஷனாடா நீங்கள்லாம். அண்ணா சாரிண்ணா, ஜொமேட்டோ அண்ணா சாரிண்ணா. ஓ ஸ்விக்கியா? சரியான பசி. சரி இப்போ வரைக்கும் ஜூஸ் மட்டும் கேட்டிருக்கேன். ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் சொல்லுவேன். ஏன் ப்ரோ இங்கே பெட்ரோல் பங்கில் இறங்கி நிற்க சொல்கிறீங்க? என்னோட சேனலில் நான் வீடியோ அப்லோட் பண்ணி 2 வருஷம் ஆகுது. நான் தான் உனிமா. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இதுதான் என்னோட மோட்டோ ஃபஸ்ட்டு விலாகு, ஃபஸ்ட்டு மோட்டோ விலாக். ஆக்சுவலி இப்போ ஃபஸ்ட்டு மோட்டோ விலாக்ன்றனால வாய் லைட்டாக வளருது, கேஷுவல் தான். ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னா பொள்ளாச்சி போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மோட்டோ விலாக் தானே. நம்ம மைக்கு, கேமரா, கோப்ரோ கேமரா, மைக்கு, அப்புறம் அந்த அடாப்டரு, அப்புறம் நிறையா மவுண்ட்டு அதெல்லாம் வாங்கி நம்ம செக் பண்ணவே இல்லை. ஸோ செக் பண்ணுறதுக்கு வேண்டிய நம்ம இங்கேருந்து ஃபஸ்ட்டு மோட்டோ விலாகாக நம்ம வந்து பொள்ளாச்சி போகலான்னு இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்குள்ளேயோ இல்லை இன்ஸ்டா, யூடியூப் நம்ம சேனலுக்குள்ளே ஃபஸ்ட்டாக வந்தீங்கன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்ற நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்லம் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டோம். இந்த பேகு, இந்த சைடு ஹேண்ட்பேக் இல்லை, இதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்க, ஹார்ம்ஸ் பேக் ஏதோ சொல்லுவாங்க, அதுக்கு பேர் ப்ராப்பராக தெரியல. ஸோ நம்மளோட கோப்ரோ வந்து இப்போ ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஹெல்மெட்டில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறீங்க, பார்த்தீங்களா ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். மைக்கு, ஸோ கேமராவில் சார்ஜ் சுத்தமாக இல்லை. எவ்வளோ இருக்குன்னா 26 தான் இருக்குது. ஸோ 26 தான் சார்ஜ் இருக்கிறதுனால நம்ம பவர் பேங்க்கை கேபிளில் யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் அடாப்டர். ஸோ எப்படிலாம் கேமரா யூஸ் பண்ணணும், எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணால் எப்படி ப்ராப்பராக வாய்ஸ் வரும்ன்றதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சு, வாங்க போகலாம். ஓகே, வண்டி சாவி கிடச்சிருச்சு. வீட்டுக்குள்ளே நான் டேபிள் மேலே வச்சுட்டு நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் அந்த சாவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து ஃபாக் லைட்டோட சுவிட்சு. இது வந்து 2-வே சுவிட்சுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், ஒயிட்டு, எல்லோ, அப்புறம் ஆஃப், 2-வே சுவிட்சு. ஆக்சுவலி பெட்ரோல் வேறு அடிக்கணும், போகிற வழியில் அடிச்சுக்கலாம். இதுங்க போகிற வழியில் அடிச்சுக்கலாம். வந்துடுறேண்ணா. ஓகேண்ணா. ஸோ போகிற வழியில் பெட்ரோல் அடிச்சுக்கலாம். அவர் தெரிஞ்சண்ணா இங்கேருந்து மெயின் ரோடுக்கே, உங்களுக்கு எங்கள் வீட்டிலேருந்து மெயின் ரோடுக்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். 1.5 கிலோமீட்டர் டு 2 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர் வருங்க. அவ்வளோ 2 கிலோமீட்டர் வராது, 2 கிலோமீட்டர் வரும். ஸோ இருங்க, வைசர் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ வைசர் க்ளோஸ் பண்ணிவிட்டேன். இந்த ரூட்டில் தான் போகிறோம். நம்ம எப்படி போகிறோம்னா பொள்ளாச்சி போய் சுந்தராபுரம் போய் பொள்ளாச்சி போகலாம். இன்னொரு ரூட்டு ஆத்துப்பாலம் போய் சுந்தராபுரம் போய் பொள்ளாச்சி போகலாம். இல்லாட்டி எடப்பாளையம் போய் சுந்தராபுரம் போய் அப்படியே பொள்ளாச்சி போகலாம். நம்மக்கிட்ட மொத்தம் 2 ரூட் இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட் ரூட் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த ரூட்டுன்னு கேட்டிங்கன்னா இங்கே போய்க்கலாம். குனியம்புத்தூர் எடப்பாளையம் போயிட்டு அப்புறம் சுந்தராபுரம் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொள்ளாச்சி போய்க்கலாம். ஸோ இப்போல்லாம் ஸ்கூல் விடுற டைம் தானே, நிறைய வண்டி ஆப்போசிட்டில் வரும். காலேஜு, ஸ்கூலு எல்லாம் விட்டுட்டு வர்றவங்களா, ஆப்போசிட்டில் நிறையா வண்டி வரும், டிராஃபிக்காக இருக்கும். டைம் வேறு எவ்வளோன்னு ப்ராப்பராக பார்க்கலாம். இதுலேயே டைம் வாட்சே இருக்குல்ல. ஸோ டைம் வந்து மணி 5:30 ஆயிடுச்சா? ஆமாங்க, நான் கரெக்டாக 4 மணிக்கு பிளான் பண்ணது. சரி 4 மணிக்கு போகலான்ட்டு. ஆக்சுவலி நான் வந்து பிளான் முன்னாடியே பண்ணியிருப்பேன். காலையிலே கிளம்பலான்ற மாதிரி தான் ஐடியா. டாப் ரேக் பின்னாடி வருது பார்த்தீங்களா, டாப் ரேக் பிளேட்டு, அது வெல்டிங் வந்து கட் ஆயிடுச்சு. அதோட வெல்டிங்கும் கட் ஆயிடுச்சு. அது போய் வெல்டிங் அடிச்சுட்டு வர்றதுக்கும், அப்புறம் இன்னொன்று ஃபாக் லைட் நான் மாட்டிகிட்டே இல்லை. நான் நைட்டெல்லாம் லைட்டே இல்லாமல் தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலி இது இப்போ தான் எடுத்தேன், 1 வீக் முன்னாடி தான் எடுத்து வேலை செஞ்சுட்ருக்கேன். 1 வீக் முன்னாடி எடுத்தப்போ எப்படி இருந்துச்சுன்னு நான் ஃபோட்டோ வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். ஓரமாக போங்கண்ணா, எப்படி வச்சுருப்பேன் காட்டுறேன், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ நான் எந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு நான் கிளியராக காட்டுறேன். ஃபுல்லாக பாருங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பெட்ரோல் பங்க் போயிட்டு நான் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். செல்லம் சொல்லியிருந்தேன்ல, மெயின் ரோடு கிட்டே வந்துட்டோம். செம்ம டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, சரியான டிராஃபிக்காக இருக்கும் இங்கே. ஏன்னா ஸ்கூல் விடுற டைமு, காலேஜ் விடுற டைமு, ஆட்டோலாம் போய் குழந்தைகளை கூப்பிட்டு வர டைமு, அப்புறம் நிறையா ஸ்கூல் விட்டுட்டு வெளியே வந்து நிற்கிறவங்க ரஷ்ஷாக இருக்கும், கூட்டமாக இருக்கும்ல, அதான் ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். மெயின் ரோடு கிட்டே வந்துட்டோம். இந்தியன் ஆயில் இங்கே அடிக்க வேண்டாம், நம்ம நெக்ஸ்ட்டு பெட்ரோல் பங்க்கில் அடிச்சுக்கலாம். ஆக்சுவலி பெட்ரோல் இருக்குது. நான் 120 ரூபாய்க்கு இப்போ தான் ரீசெண்டாக போட்டேன். இப்போ தான் டாப் ரேக் பிளேட் வைக்க போகும்போது ஒரு 1 hour 2 hours முன்னாடி போட்டேன். ஸோ இங்கே அடிச்சிடலாம். இந்த பெட்ரோல் பங்க்கில் அடித்தா கரெக்டாக இருக்கும். இண்டிகேட்டர் வேறு ஃபுல்லாக லைன் கொடுக்கணுங்க. நம்ம வேறு பேட்ரிக்கு ஃபுல்லாக இதோட பேட்ரி இல்லாமல் ஆக்டிவாவோட பேட்ரி போட்டிருக்கோம். இங்கே வேறு இறங்க சொல்லுவாங்களே. அங்கேயா
அங்கே போக சொல்கிறாங்க. எல்லாருமே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சரி, ஒரு ஹாப்பியாக தான் இருக்குது நம்மளை பார்க்கும்போது. கேஷுவல் தான். இங்கே பெட்ரோல் அடிக்க இங்கே என்ன ரூல்ஸ்னால், பெட்ரோல் அடிக்கும் போது இறங்கி நின்றணும், வண்டியில் உட்காரக்கூடாது பெட்ரோல் அடிக்கிறவங்க. ப்ரோ இந்த பக்கம் அடிக்கலாமா ப்ரோ? இங்கே அடிக்கலாமா? அப்போ முன்னாடியே கூப்பிடலாம்ல ப்ரோ? ப்ரோ ஒரு 310 310 ரூபாய்க்கு அடிங்க. 310 310 310 ரூபாய்க்கு அடித்தோம். பார்ப்போம், மைலேஜ் செக் பண்ணுறது தான். பவர் வேண்டாம் ப்ரோ, நார்மலாக அடிங்க. எங்கே நம்ம லாங் ட்ரைவ் போகும்போது பவர் அடிச்சுக்கலாம். இப்போ பக்கத்தில் தானே 50 கிலோமீட்டர்ஸ் தான் போகிறோம். ஓடுற கரெக்டாக இருக்கும் ஏன் ப்ரோ? ஓ, ஆனால் மற்ற பெட்ரோல் பங்க்லாம் இப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்களே. சரி, கேஷுவல் தான். ஜிபே தான் ப்ரோ. ஓகே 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 ப்ரோ, ஜிபே ப்ரோ. இருங்க, சலோ ஜிபே பண்ணிட்டு வந்துடுறேன். ஸ்கேனர் ஒரே நிமிஷம் பே பண்ணிக்கிறேன். ஆப் இல்லை ப்ரோ, ஆப் இருக்குது ஆனால் அந்த மொபைலில் இருக்குது, இன்னொரு மொபைலில் இருக்குது. அந்த நம்பர் சொன்னால் போதுமா? ஓகே. கிளாஸ் காணோம். ஓகே. பே ஆயிடுச்சு ப்ரோ. ஸோ பெட்ரோல் அடிச்சிட்டோம். பெட்ரோல் மட்டும் ரிசர்வில் போட்டுடலாம், மெயினில் போடாமல் ரிசர்வில் போட்டுடலாம். ஸோ மிரர் வேறு மாட்டணும்னு நினச்சா அது வேறு இல்லை. முன்னாடி என்னோடய வண்டியோட லைட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருப்பேன், கிளாஸை வச்சு க்ளோஸ் பண்ணியிருப்போம். அது நிறைய பேர் ஸ்ப்ளெண்டருக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு பிடிச்ச டேஸ்ட் தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன் வண்டி. பட் ஒரிஜினாலிட்டியாக எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ அந்தளவுக்கு லுக்கு கொண்டு வந்திருக்கேன், என்ன முடிஞ்ச அளவுக்கு. ஸோ நான் சுந்தராபுரம் போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சொல்லும், எங்கள் அம்மா வேறு கால் பண்ணுறாங்க, இருங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். சொல்லுமா? இல்லை சும்மா கூப்பிட்டுருந்தேன் கொஞ்சம் அப்படியே. சரி, தக்காளி சோறு இருக்கா? ஆமாம் ஆமாம், நாட்டில் என்னென்ன சோறு சாப்பிட்ருக்கான், பிரியாணி கிரியாணி. நீ என்னம்மா தக்காளி சோறு வச்சுட்ருக்க? சும்மா பிரியாணி சாப்பிடக்கூடாதா? ஏமா? ஸ்க்ரூ மிஷின் நான் வாங்கி தரேம்மா, வந்து வாங்கி தரேன். இப்போ வந்துடுவோம்மா. வந்துடுறேன். ஓகே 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 ஓகே. என்னடா வண்டியில் போகும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களே பேசுகிறீங்கன்னு சொல்லி. ஏன்னா வேறு யார் கால் வந்தாலும் அட்டன் பண்ணியிருக்க மாட்டேன். என் அம்மா கால் வந்துச்சு, அதனால தான் அட்டன் பண்ணேன். உடனே ஒரு அம்மாவோட பிஜிஎம் போடு. தந்தானே தானே தானே நந்தானோ தானே தானேனோடா பிஜிஎம் போட்டுற வேண்டியதை கேஷுவல் தான். இதுக்கு முன்னாடி பிஜிஎம் போட்டிருந்தேன், காப்பி ரைட்ஸ் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் வீடியோ டிலேட் பண்ணிட்டேன். 3 காப்பி ரைட்ஸ் விழுந்துச்சுன்னா தேவையில்லாமல் சேனல் போயிடும் சொல்லிட்டு தான் அந்த சேனலை டிலேட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் வந்து மியூசிக்காக போடல, பின்னாடி காரில் போயிருந்தோம். காரில் போகும்போது ஒரு vlog எடுத்து போட்டிருந்தோம், அது கேஷுவலாக சீன் ஆயிடுச்சு. சரி, பார்த்துக்கலாம். ஸோ சுந்தராபுரம் இதுதாங்க சில சுந்தராபுரம்லேருந்து லாஸ்ட்டு போய் லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட் எடுத்து ஹைவே, அப்படியே ஹைவேல ஸ்ட்ரைட்டாக ஒரே ரூட்டு தான். ஸ்ட்ரைட்டாக ஹைவேல போனோன்னா ஒரு 35 கிலோமீட்டரில் உங்களுக்கு பொள்ளாச்சி வந்துடும். செல்லம் இதாங்க ஹைவே. இதுலேருந்து நம்ம ரைட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக ஒரே ரூட் போனால் பொள்ளாச்சி. ஆனால் இதான் ஹைவேவா அப்படி கேட்காதீங்க, இதுதான் ஹைவே. உங்களுக்கு இங்கேருந்து எல்என்டி பைபாஸ் வரைக்கும் லைட்டாக சின்ன டிராஃபிக்காக இருக்கும். எல்என்டி பைபாஸ்க்கு அப்புறம் நம்ம ஃபுல்லாக ஹைவே தான். இருங்க, அவனும் வரானா பார்த்துக்கிறேன். அப்புறம் பின்னாடி இருந்து குத்தினதுக்கப்புறம் பேசி பிரயோஜனம் இல்லை, இப்போயே பார்த்துட்டே போய்க்க வேண்டியதான். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச தாருங்க. இப்போ அந்த தார் ராக்ஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா, வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் ஓல்டு இஸ் கோல்டு இல்லையா? டபுள் டோர் தாராக இருந்தாலும் தாரு தாங்க. அடிச்சுக்க வண்டியே ஆஃப் ரோடிங்க்கு. இவனுக்கும் அப்போ இருக்கான், ஆனால் இவனோட ப்ரைஸில் இவன் தான் அப்போ. ஹெல்மெட்டு கிளாஸ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இவனோட ப்ரைஸ், அதாவது இந்த காரு எவ்வளோ, ஒரு 20 லட்ச ரூபா 18 லட்ச ரூபா சம்திங் அவ்வளோதான் வரும்னு நினைக்கிறேன் இந்த காரு. ஸோ ஆனால் இந்த ரேட்டுக்கு ஆஃப் ரோடிங் வண்டினா இவன் தான் அப்போ. இவனை அடிச்சுக்க இன்ன வரைக்கும் வண்டியே இல்லை அந்த ப்ரைஸில். ஃபார்ச்சுனர் இருக்குது, ஹேண்டோவர் இருக்குது, நிறைய கார் இருக்குது, ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ஆனால் இந்த லோ ப்ரைஸ், மிடில் கிளாஸ் வாங்குற மாதிரி லோ ப்ரைஸில் ஆஃப் ரோடிங் காருனா இதுதான். இது பஜீரோலாம் மோசமானவன். கிறிஸ்டா, எனக்கு கிறிஸ்டா பிடிக்கும், ஆனால் ஃபார்ச்சுனர் அளவுக்கு பிடிக்காது. ஃபார்ச்சுனர்லாம் வண்டிங்க, பொலிட்டிக்கலோட வண்டி அது. அப்படியே முன்னாடி டிஎம்கே கொடியை போட்டு வண்டி ஓட்டிட்டு போனால் பயங்கரமாக இருக்கும். உடனே நீ என்ன டிஎம்கேவா அப்படின்னு கேட்டுறாதீங்க. நான் வந்து எந்த கட்சியுமே இல்லை,
காமனாக நம்ம மக்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களோ, நல்லா வந்தால் யார் வந்தால் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவேன். நான் டிஎம்கே டிவிகே அப்படின்னு சொல்லலை, நம்ம மக்களுக்கு வேண்டி யார் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்களோ. ஏன்னா நம்ம அது தாங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம இவர் வந்தால் பண்ணுவாருன்ற நம்பிக்கையில் போடக்கூடாது. அவர் பண்ணியிருக்காராம் அந்த மாதிரி அப்போ போடணும், அவருக்கு தான் நம்ம ஓட்டு போடணும். நம்ம மக்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணி நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். தாச்சாலா சொல்லியிருந்தேன்ல, பொள்ளாச்சி 35 கிலோமீட்டர், இப்போ ஒரு 4 கிலோமீட்டர் வந்திருப்போம் சுந்தராபுரம்லேருந்து. ஸோ பொள்ளாச்சி 31, சேலம் 71, பாலக்காடு 44. ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை இப்போதைக்கு. நமக்கு தேவை ஒன்று பொள்ளாச்சி. ஸோ நெக்ஸ்ட் டைம் அடுத்து எங்கேயோ விளாக் பண்ணும்போது நம்ம எங்கே லாங்காக போயிடலாம். சொல்லலாம் ஓகேவா? ஆஹா, இங்கே தான் சொல்லணும், கற்பகம் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இது தாண்டோன்னா ஃபுல் ஃப்ரீ ஆயிரும். ரோடெல்லாம் ஹைவேல ஃபுல்லாக ஃப்ரீ ஆயிரும். இந்த ஆம்புலன்ஸை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி வயிறுலாம் கலக்குது. செல்லம் அண்ணா சாரிண்ணா, ஜொமேட்டோ அண்ணா சாரிண்ணா. ஓ ஸ்விக்கியா? வாங்கண்ணா. ஓகே, கேஷுவல் தான். என்ன பண்ணுறாரு அங்கிள்? வழி விடுங்க அங்கிள், நானாவது போய்க்கிறேன். ஏய் யாரா அது போகிறதே? ஆக்சிடென்ட் வண்டி, ஆக்சிடென்ட் அவங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு எதுக்கு இவர் ஸ்பாய்லர்லாம் போட்டு பறக்க விட்டு போகிறாரு பாருங்க. ஸ்பாய்லர்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்க வண்டி ஆம்புலன்ஸு. என்னது இது? நடத்து லெஃப்ட்டோ செல்லாம். அங்கே ஒரு பேக்கரி இருக்குங்க, அங்கே போய் நம்ம ஏதாச்சும் சாப்பிட்லாம். பட் ஒன் வே. யார் ஃபோன் பண்ணிட்டே இருக்கானே தெரில. ஐயோ மச்சான் வேறு கூப்பிட்றானே. சரி நம்ம பேசுவோம் அவங்ககிட்ட அப்புறம். ஸோ நமக்கு இப்போ பசிக்குது, நம்ம வண்டி திருப்புவோம். ஏங்க நான் ஒன் வேலெல்லாம் போகல, ஒன் வேல பக்கத்தில் தான் போகிறாங்க பாருங்கள். ஸ்டார் பிரியாணியா அது இருக்குல்ல, அங்கே பேக்கரி இருக்குது பக்கத்தில். இப்போ ஸ்டார் பிரியாணி பேக்ஸ்தான், அதுதான் பேக்கரியா? நான் அங்கே தான் போகிறேன். ஏன்னா என்னால் முடியல, பசிக்குது. எங்கே அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது, யாரோ வந்துட போகிறானுங்க. பசிக்குது எனக்கு. நம்ம போய் ஏதாச்சும் பேக்கரியில் சாப்பிடுவோம். சரி பேக்கரி தானா? ஆமாம் பேக்கரி தான், கேஷுவல் தான், டீ எல்லாம் இருக்குங்க. நான் சொன்னேன்ல, இறக்க மாதிரி கொண்டு வந்து வச்சுருக்கானு. என்னோடய ஸ்டாண்ட் ஆக்சுவலி ஹைட்டு தான், அதனால் கேஷுவல் பிரச்சனை இல்லை. பசிக்குது செல்லம், என்னால் முடியல. இதுக்கப்புறம் சாப்பிடாமலாம் வண்டி ஓட்ட முடியாது. டைம் என்ன மணி 5:14 ஆச்சு. பிரதர் என்ன பிரதர் இருக்குது சாப்பிட? ஜூஸ் வேணும் பிரதர், ஜூஸ் கொடுங்க. தண்ணி தாக அடிக்குது. அந்த இதில் வரும்ல இந்த மாதிரி, இதில் ஸ்லைஸா, இதில் ஸ்லைஸில் வரும்ல இதே மாதிரி. சரி அது கொடுங்க, மேங்கோ ஜூஸ் கொடுங்க. இதுக்கு ஸ்லைஸ் இங்கே இருக்கு பாருங்கள், இது எடுங்க. சாரி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேன் நினச்சிக்காதீங்க. வேறு நான் குடிச்சிட்டு சொல்கிறேன். சொல்லலாம் அப்படியே ஒரு பேக்கரி கண்டுபிடிச்சி வந்துட்டோம். சரியான பசி. சரி இப்போ வரைக்கும் ஜூஸ் மட்டும் கேட்டிருக்கேன். ஜூஸ் மட்டும் இப்போ குடிச்சிட்டு வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் சொல்லுவோம். இங்கே பாருங்க, நம்ம வண்டி கெட்டாக அங்கே நின்றுட்டுருக்கு, அங்கே நிற்கிறோம் ஜூஸ். இங்கே வேறு வ்ளாக் எடுக்கிறதுக்கு வேறு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. ஏன்னா ஒரு நாள் நம்மளே பாட்டே இருக்கோம், கூச்சமாக இருக்குது. சொட்டை ஏறலாம் இல்லை, கேஷுவல் சொட்டெல்லாம் ஏறலாம். ஓகே எஸ், நான் போகிற வழியில் இந்த வீடியோ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்கணுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக நான் கொடுக்குறேன். தென் இந்தாக்கா போகிற வழியில் எவ்வளோ பெஸ்ட்டாக நான் வீடியோ அப்லோட் பண்ண முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் சொல்லலாம். ஓகே சரி ஓகே சொல்லு. மைக்கு வேறு குத்த மறந்துட்டேன்னா, அது மைக்கு குத்தாமே டக்குன்னு நான் வாட்டுக்கு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதை லைட்டாக சின்ன இதாகிடுச்சு. ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம கிளம்புனா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு ஜூஸ் மட்டும்தாங்க குடித்தேன். இதெல்லாம் கவர் ஆகுதுன்றது கூட தெரியாது எனக்கு, சாரிங்க. எனக்கு இப்போ எந்தளவுக்கு கவரிங் ஆகுதுன்னு கூட தெரில, ஏன்னா என்னால் பார்க்கக்கூட முடியாது. அதனால தான் கிளாஸ் வைசர் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ எந்தளவுக்கு உங்களுக்கு கவர் ஆகுதுன்னு கூட எனக்கு தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டு கவர் ஆகிற மாதிரி வச்சுருக்கேன், பார்ப்போம். சரி ஓகே சொல்லும். நம்ம ஒரே ஒரு ஸ்லைஸ் ஜூஸ் மட்டும் தான் குடித்தேன், 10 ரூபா அவ்வளோதான். ஏன்னா எனக்கு அது மட்டும் குடித்த உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ஒரு மாதிரி வாந்தி வர்ற மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி இருக்குது அது ஜூஸ் குடித்த உடனே. சரி போதும், இதுக்கு மேலே சாப்பிட்டா செட் ஆகாது. நம்ம வேறு வீடியோவில் எடுத்துகிட்டு போகணும். என்றைக்கெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வரோம், வீடியோ எடுக்கிறோமோ அன்றைக்கெல்லாம் 7:30 ஆகுது. இன்றைக்காவது உருப்படியாக ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லி தான்
ஆக்சுவலி நான் ஒரே இதோட நிப்பாட்டிட்டேன், ஒரே ஜூஸோட நிப்பாட்டிட்டேன். ஏன்னா என்றைக்கெல்லாம் வீடியோ எடுக்க வரேன்னா அன்றைக்கெல்லாம் சம்பவம் ஆயிடுதுங்க சொல்லும், எல்லா சம்பவம் ஆயிடுது. காரில் போகும்போது வ்ளாக் போட்டேன், சாங் போட்டானுங்க காப்பிரைட்ஸ். அதுக்கு முன்னாடி வெளியே போகும்போது வ்ளாக் போடலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன், மைக் எடுத்துகிட்டு போகல, மைக் எடுக்காமல் பேச முடியாமல் வீட்டுக்கு போய் உட்காந்து வாய்ஸ் ஓவர் தள்ளு அப்படி போய் இப்படி போகணும், வாய்ஸ் ஓவரும் கொடுக்க முடியாது. ஒன்றா மைக் இருந்தால் மைக்கில் போட்டு பேசலாம், நம்மளால் வாய்ஸ் ஓவரும் கொடுக்க முடியாதுன்றதுனால அந்த வீடியோவும் அப்லோட் பண்ண முடியாமல் போச்சு. கிட்டத்தட்ட என்னோடய சேனலில் நான் வீடியோ அப்லோட் பண்ணி 2 வருஷம் ஆகுது. இன்றைக்கி இல்லை, இந்த வீடியோ நாளைக்கு கண்டிப்பாக இது December 11 அப்டேட் அப்லோட் ஆயிரும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். ஏன்னா 2 வருஷம் கழிஞ்சு இன்றைக்கி தான் நான் மோட்டோ விளாக்ஸ் ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நான் வந்து விளாகில் அதில் நிறைய போட்டிருப்பேன். பட் ஆனால் மோட்டோ விளாக் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மோட்டோ விளாகு வித் கோப்ரோ கேமராவோட ஃபஸ்ட்டு மோட்டோ விளாக் என்னோடய இது தான். இதுக்கு முன்னாடி நான் வந்து மொபைல் மவுண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்று மொபைல் மவுண்ட்டில் ஹெல்மெட்டில் மொபைல் மாட்டிகிட்டே வீடியோ எடுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிட்டுருந்தேன். அது எனக்கு அந்தளவுக்கு கூட பெஸ்ட்டாக இல்லை, அந்தளவுக்கு எனக்கு கிளாரிட்டி பெஸ்ட்டு, வைட் ஆங்கிள் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ கோப்ரோ கேமரா மாட்டிட்டு எடுக்கிறேன்னா இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மோட்டோ விளாகு. ஸோ கண்டிப்பாக எனக்கு என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் செல்லம். எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை 100% இருக்குது. செல்லம் பொள்ளாச்சி வந்து கரெக்டாக இங்கேருந்து 6 கிலோமீட்டர் பொள்ளாச்சிக்கிட்ட ரீச் ஆகிட்டோம். டைம் எந்த மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், கரெக்டாக 1 hour ஆச்சு. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 5:30 ஆச்சு. 4:30 ஸ்டார்ட் பண்ணோமா, 4:30 தான் ஸ்டார்ட் பண்ணோன்னு நினைக்கிறேன். 4:15 அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணோம். 5:30 வந்து நம்ம பொள்ளாச்சி ரீச் ஆகிட்டோம். இன்னும் ஆக்சுவலி பொள்ளாச்சிக்கு 6 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் இருக்குது போர்டில் பார்த்தோம்ல, சாரி 6 கிலோமீட்டர் இருக்குது. இங்கேருந்து 6 கிலோமீட்டர் தாண்டிட்டோன்னா நம்ம பொள்ளாச்சி வந்துட்டோம். பொள்ளாச்சியில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன் பொள்ளாச்சி எனக்கு இது லெஃப்ட் அண்ணா வேறு தள்ளி போயிட்டுருக்கார் பாவம். என்னாச்சுண்ணா, என்னாச்சு? உட்காருங்க, த்ரோ பண்ணுறேன். ஏதோ என்னால் முடிஞ்சதுண்ணா. கால் எடுத்து மேலே வச்சுக்கோங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, த்ரோ பண்ணிடலாம். ஸோ பாவங்க எவ்வளோ தூரம் தள்ளிட்டு வந்திருப்பாருன்னு தெரியல. சங்கடமாகவும் இருக்கும்ல, நம்மளை மாதிரி வயசு பசங்கன்னா தள்ளிடுவாங்க. பாவம் இவர் முன்னாடியும் இல்லை ஃபஸ்ட்டு லோடு மாதிரில முன்னாடி என்ன ஹெல்மெட் மட்டும் தான் வச்சுருக்காரா, நான் வேறு லோடு வச்சுருக்காருன்னு நினச்சேன். எப்படி இருந்தாலும் தள்ளுறது தான், த்ரோ பண்ணுறது தான். எங்கண்ணா இருக்கீங்க பெட்ரோல் பங்க்கு? இங்கே இருக்கா? ஓகேண்ணா. சொல்லும் நீங்களும் என்னைக்காவது ரோட்டில் தள்ளுற மாதிரி பெட்ரோல் அடிச்சிடாதீங்க சொல்லும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடித்து வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. வாண்ணா த்ரோ பண்ணுறேண்ணா, மேலே வாங்க, மேலே போயிடலாம். எதுக்கு த்ரோ பண்ணிட்டு மேலே விட்டுறேன், எதுக்கு தள்ளிட்டு போகிறீங்க? வாங்கண்ணா, நிமோ இருக்கான்னு பயமே, எனக்கே த்ரோ பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு தான் தெரியும். என் வண்டியே திணறுது, கேஷுவல் தான், பெரிய இவனாட்ட பேசிட்டோம். இப்போ த்ரோ பண்ணலன்னா ஏண்டா நான் பேச சொன்னடா அப்படி சொல்லிடுவாங்க. இல்லை அவருக்கு தான் அடிக்கணும். தேங்க்ஸ்ண்ணா. பரவாயில்லண்ணா. ஸோ பொள்ளாச்சிக்கு இங்கேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும், 3-4 கிலோமீட்டர் இருக்கும். ஓகே செல்லம், பொள்ளாச்சிக்கிட்ட வந்துட்டோம் செல்லம். பொள்ளாச்சி டவுனுக்கே வந்துட்டு சொல்ல. நம்ம இப்போ கரெக்டாக பொள்ளாச்சி டவுனில் இருக்கோம். பொள்ளாச்சி டவுன் ரவுண்டானாவில் இருக்கும். நம்ம இப்போ கரெக்டாக பொள்ளாச்சி வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் பொள்ளாச்சி, இது ரவுண்டானா. இப்படி எடுத்துகிட்டு போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, இப்படி ஸ்ட்ரைட்டாக போனால் வால்பாறை, இப்படி லெஃப்ட் எடுத்து போனால் பழனி போகிறவங்க, அந்த மாதிரி ரூட் போகிறவங்க இது ரூட்டு பழனி, இந்த ரூட்டு வால்பாறை. ரிட்டன் ஆப்போசிட் இந்த ரூட் போனால் பஸ் ஸ்டாண்டு, ரிட்டன் நம்ம வந்த வழியாக போனால் கோயம்புத்தூர். சரி வாங்க அந்த பக்கம் போய் அந்த அடுத்த டிவைடரில் போய் திருப்பிக்கலாம். அடுத்த திருப்புறக்கு ஆப்ஷன் இருக்கும். அண்ணா புள்ளிண்ணா, சாரிண்ணா. ஸோ இதுதான் ரூட்டு. காடு வேறு ஒரு பக்கம் கடிக்குது செல்லம். அடுத்த பேரிகேட்டில் திருப்பலாம் நினச்சேன். பேரிகேட்டுங்கன்னு பாருங்க, அடுத்த டிவைடில் திருப்பிடலாம் நினச்சேன். அடுத்த டிவைடில் திருப்ப முடியாமல் ஆக்கிட்டாங்க. ஏன்னா டக்குன்னு அந்த ஆட்டோ வந்துருச்சு பக்கத்தில், குழந்தையோட வண்டியிலையும் வந்துட்டாங்க, டக்குன்னு திருப்ப முடியாது. ஸோ இப்போவே கை போட்டுக்கலாம், இப்போவே கை போட்டு வண்டி திருப்பிடலாம். ஸோ இதாங்க பாருங்கள், திருப்பூர், பழனி, கரூர் எல்லா ரூட்டும் போட்டிருக்காங்க.
இப்போதைக்கு நம்மளால் திருப்பூர் போகிறதுக்கு தாக்கத்தில்லை. இன்னொரு நாள் கண்டிப்பாக திருப்பூர் போகிற வீடியோலேருந்து எல்லா வீடியோஸ் இதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். ஆனால் பார்த்து நான் குழந்தைய வச்சு வரீங்கண்ணா. ஸோ அடுத்த டைம் நம்ம போகும்போது பெஸ்ட்டாக எல்லாம் லாங்காக போடலாங்க கண்டிப்பாக. ஸோ சில நம்ம பொள்ளாச்சி வந்து எப்படியே ரீச் ஆகிட்டோம். எப்படியோ இல்லை, ஜஸ்ட் ஒரு 45 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோதான் ரீச் ஆகிட்டோம். இங்கே பாருங்கள் பொள்ளாச்சி காட்டித்தரோம் பாருங்கள். இதான் ஆக்சுவலி பொள்ளாச்சியோட டவுனு. இதுதான் மெயின் டவுன், பொள்ளாச்சியோட ரவுண்டான டவுனு. நம்ம பைக் பாருங்கள் இங்கே நின்றுட்டுருக்கு. பக்கத்தில் போய் காட்டித்தரேன் இருங்க. இந்த தான் முன்னாடி இது நான் போட்டனால தான் உங்களுக்கு லைட் தெரில. அதுக்கு பதிலாக கீழே 2 ஃபோக்கஸ் லைட் இன்றைக்கி தான் ஆக்சுவலி நான் மாட்டியிருக்கேன். பாருங்கள் இதுதான் நம்மளோட ஹெல்மெட்டு. சைடில் இது பார்த்தீங்களா செமையாக இருக்குல்ல. ஏதோ இது மட்டும்தாங்க எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது சார். ஓட்டையே விழுந்துருச்சுங்க. சரி ஓகே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் இந்த வெல்டிங்கு இதெல்லாம் வந்து ஃபுல்லாக கிரைண்டிங் பண்ணும். ஆக்சுவலி இது இருக்கிறனால இந்த மைக் கையை எப்படி ஆயிடுச்சு. சரி பார்த்துக்கலாம். ஐயோ சிக்கிருச்சு. டேய் வாடா ஒரு நிமிஷம். இது இருக்கிறனால தான் வாய்ஸ் அவ்வளோ கிளியராக இருக்குது. 3.5 mm ஜாக். ஸோ இதுதான் நம்மளோட பைக்கு. ஸோ செல்லும் நம்ம பொள்ளாச்சி வந்து ரீச் ஆகிட்டோம். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலுக்குள்ள புதுசாக வரீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானை அப்படி தட்டி விட்டுருங்க. ஓகே கைஸ் முடிச்சுக்கிறேன் இதோட வீடியோ. பாய் சொல்லுவோம். கண்டிப்பாக இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். நீ இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ சீக்கிரம் வீடியோ அப்லோட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். என்ன நீங்கள் மறக்காம சப்போர்ட் பண்ணிடுங்க கைஸ். டாடா.